எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ரா 165வது வசனத்திலே சொல்வதைப் போல், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், ஈமானுள்ளவர்கள் அல்லாஹுவை எல்லை கடந்து நேசிப்பார்கள். எல்லை கடந்து நேசிப்பார்கள். ஈமான் இருக்கிறதுக்குரிய அடையாளம். எனவே எங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய அன்பு இருந்தால் அல்லாஹ் விரும்புவதை விரும்புவோம், அல்லாஹ் வெறுப்பதை வெறுப்போம். கொட்டாவி என்பது உலமாக்கள் சொல்கிறார்கள், மக்ரூஹுன் தாயிமன், எந்த நேரத்திலும் அது மார்க்கத்திலே மக்ரூஹானது, வெறுக்கப்பட்டது, தொழுகையிலே மிக பயங்கரமாக வெறுக்கப்பட்டது. சாதாரண நேரங்களிலே அது வெறுக்கப்பட்டது, தொழுகையிலே அஷத், மிக கடுமையாக வெறுக்கத்தக்க ஒரு விடயம். ஏனென்றால் அந்த கொட்டாவிக்கும் ஷைத்தானுக்கும் மிக தொடர்பு இருக்கிறது. இதனால்தான் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸ் திர்மிதியிலே வரக்கூடிய ஹதீஸ், ஸஹீஹான ஹதீஸ், அத்தஸாஉபு ஃபிஸ் ஸலாத்தி மினஷ் ஷைத்தான், தொழுகையிலே கொட்டாவி விடுவது ஷைத்தானுடைய புறத்திலே இருந்து வரக்கூடியது. சோம்பேறித்தனத்தை, தொழுகையிலே அல்லாஹுடைய சிந்தனையை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி வரக்கூடியது. எனவே அது எப்பவும் வெறுக்கத்தக்க ஒரு விடயம், தொழுகையிலே அதை பயங்கரமாக வெறுக்கத்தக்க ஒரு விடயம். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கொட்டாவிக்கும் ஷைத்தானுக்கும் மிக தொடர்பு இருக்கிறது. கொட்டாவி விடும் பொழுது ஷைத்தான் சந்தோஷப்படுகிறான், அல்லாஹ் அதனை வெறுக்கிறான். அப்போ ஒரு ஈமான்தாரி யாரு வெறுப்பதை எடுப்பது, யாரு விரும்புவதை எடுப்பது. அல்லாஹ் ஒரு விடயத்தை விரும்புகிறான், ஷைத்தான் ஒரு விடயத்தை வெறுக்கிறான், அல்லது அல்லாஹ் ஒரு விடயத்தை வெறுக்கிறான், ஷைத்தான் ஒரு விடயத்தை விரும்புகிறான். சாதாரணமாக என்னுடைய பெற்றோர்கள் ஒரு விடயத்தை விரும்பும் பொழுது, அல்லாஹ் ஒரு விடயத்தை வெறுக்கும் பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாகவே சொன்னார்கள், லா தாஅத லி மக்லூகின் ஃபீ மஅசியத்தில் காலிக், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் விடயத்தில் யாருக்கும் கட்டுப்படக்கூடாது. லா தாஅத லி மக்லூகின் ஃபீ மஅசியத்தில் காலிக், அது உம்மவாப்பவாக இருந்தாலும் சரி. இந்த ஹதீஸ் பல கிரந்தங்களில் வரக்கூடிய ஹதீஸ், ஸஹீஹான ஹதீஸ், தபரானியிலே வரக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூட சொல்கிறான். அப்ப ஷைத்தானுக்கு விருப்பமானது கொட்டாவி, அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது இந்த கொட்டாவி. அப்போ ஒரு முஃமின் இந்த இரண்டிலையும் எதை தேர்ந்தெடுப்பார்? எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொட்டாவி என்பது எந்த நேரத்திலும் வெறுக்கத்தக்க ஒரு